தங்கம் குட் மார்னிங். மார்னிங் தங்கம். ஹாப்பி பர்த்டே பேபி என்ன பண்ணுது? பர்த்டே பேபி வழக்கம் போல வீட்டில் சமைச்சு வேலைலாம் பார்த்துட்டு இருக்கு. என்னன்னு பார்க்கலாமா லஞ்ச் இன்னைக்கு? பார்க்கலாமே. இங்கேருந்து காலையில் வந்து தோசை. ஓகே. இங்கே அடுத்தது வந்து இது வந்து தேங்காய் சட்னி வந்து வச்சுருக்கேன். ஓகே. வேர்க்கடலை சட்னி. சூப்பர். கொஞ்சமாக சாம்பார் வந்து வச்சுருக்கேங்க. சூப்பர். அதுக்கப்புறம் கேசரி கொஞ்சமாக பண்ணியிருக்கேன். சூப்பர். சாதம், சிக்கன் குழம்பு, அதுக்கப்புறம் தயிர். சூப்பர். நான் வந்து இன்னைக்கு பர்த்டே ஸ்பெஷல் எங்களோட வீட்டில். உங்களோட வீட்டில் என்ன பிரேக்ஃபாஸ்ட் என்ன லஞ்ச் அப்படின்றத மறக்காமல் சொல்லுங்கள். நம்மளோட சேனலில் யாராவது புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் தேவிகா லங்கன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தலையில எல்லாம் இன்னும் இருக்கு. என்னடா தங்கம் இருக்கு கிச்சன்ல அதனால ஃபுல்லா வேர் கொடுத்தாங்க. சரி நல்லா இருக்கு. சரி எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு, வாங்க ரெஸ்ட் எடுப்போம். ஓகே டாடா. சாப்பிடலாம்.